இந்த வெஜிடபிள்ஸா 3 வீக்ஸ் முன்னாடி வாங்கின வெஜிடபிள்ஸ்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எனக்கே அப்படிதாங்க இருக்கு. இன்னும் நேத்து வாங்கின வெஜிடபிள் மாதிரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. இந்த வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசரும் வாங்கலைன்னா உங்களால் நம்ப முடியுதா? அட ஆமாங்க. எந்த ஒரு வெஜிடபிள் பேக்கும் இல்லாமல் எந்த ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசரும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். அட்லீஸ்ட் நம்ம ஸ்டோர் பண்ணுற வெஜிடபிள்ஸ்லாம் 3 வீக்ஸ் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ காசு கொடுத்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்ஸ்லாம் வாங்கணுமான்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட்ஸ், இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒவ்வொரு வெஜிடபிளையும் சிம்பிள் மெத்தடில் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்ற ஃபுல் வீடியோ லிங்கையும் நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, ஆர்கனைஸ் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா இந்த சிம்பிள் மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வெஜிடபிள்ஸை சூப்பராக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் கண்டிப்பாக 3 வீக்ஸ் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் போனஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.